ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். லக்ஷ்மி வந்தாச்சு. இன்றைக்கி நாம் ஃபெவிகம் வச்சு வீட்லேயே ஸ்லைம் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸில் கொஞ்சமாக சர்ஃப் எக்ஸல் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த பவுடர் ஃபுல்லாக தண்ணியில் கலக்கிற மாதிரி கலந்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட எந்த பவுடர் இருக்கோ, துணி துவைக்கிற பவுடர் இல்லை லிக்விட் மாதிரி இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு கிண்ணம் எடுத்துருக்கு. அதில் நாம் வாங்கி வச்ச ஃபெவிகம்மை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் எல்லோ கலர் ஃபெவிகம் 2 எடுத்திருக்கேன். அதை நம்ம பிரித்து ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் எந்த கலரும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா இந்த கம்மே ஆல்ரெடி எல்லோ கலரில் இருக்குது. அதனால் நான் கலர் எதுவும் ஆட் பண்ணலை. இது வந்து அபோவ் 3 years ஏஜ் இருக்க குழந்தைங்க விளையாடலாம். பிலோ 3 yearsக்கு கொடுக்காதீங்க, ஏன்னா அவங்க தெரியாமல் சாப்பிட்ற போகிறாங்க. அதுக்காக தான். ஸோ நான் 2மே ஊற்றிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கேமல் கம் இருக்கும் தெரியுங்களா, அந்த கேமல் கம்மை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக கட்டி ஆகுது. ஸ்லைம் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நாம் இன்றைக்கி 2 ஃபெவிகம் எடுத்துருக்கோம்ல, அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து 5 rupees. இப்போ இன்னும் லைட்டாக தண்ணியாக இருக்குது. அதனால் நம்ம மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கேமல் கம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஸ்லைம் வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ நாம் செஞ்சு வச்சுருக்கோம்ல ஆக்டிவேட்டர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காகி வருது. அந்த கிண்ணத்தில் எதுவுமே ஒட்டாமல் வரணும். வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அந்த ஆக்டிவேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அந்த கிண்ணத்தில் எதுவுமே இல்லை. நம்மளோட ஸ்லைம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு 3 to 5 minutes வந்து கையிலே வச்சு நல்லா அதை பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், நம்மளோட ஸ்லைம் ஆக்டிவேட்டர் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு. நீங்கள் வீட்டிலையே இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஈஸி தான். என் கையிலையும் எதுவுமே ஒட்டலை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உடனே நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.